இவனை கூப்பிட்டு எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் வந்தானா? ஆயிடா சங்கி, வா. எப்ப வர நீ? அவனை எப்ப கூப்பிட்ட? நான் இங்க எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது? சாரிடா, எங்க அம்மா கருவேப்பிலை கொத்தமல்லி வாங்கிட்டு சொல்லி பாடா படுத்துறாங்கடா, அதான்டா லேட் ஆயிடுச்சு. சொல்லுடா. சரி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லடா. நீ வந்து வாங்கிட்டியா? எங்க வீட்லயும் அதே பாடாதான் படுத்திக்கிட்டு இருப்பாங்க. நீ என்ன பண்ற, படிச்சிட்டியாடா? அதெல்லாம் இருக்கட்டும்டா மங்கி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எங்க வீட்ல சிக்கன் பிரியாணி செய்றாங்கடா. எல்லாமே புதினா கொத்தமல்லி எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன். நீ வந்தீனா நம்ம ரெண்டு பேரும் ஒரு கட்டு கட்டலாம். என்ன சொல்ற? அதுவும் பிரியாணினா நீ நல்ல பெரிய வயிற வச்சு சாப்பிடுவ. வாடா போவோம். சரிடா சங்கி, எங்க வீட்ல இன்னைக்கு நைட்டு எப்பவும் போல தோசையை சுடுவாங்க, அப்படி இல்லைன்னா இட்லியை சுடுவாங்க. அதெல்லாம் இருக்கட்டும். உங்க வீட்ல வந்து பிரியாணி ஒரு கட்டு கட்டிடுறேன். பேசாம இருடா, போயிடுவோம். ஜாலியா ஒரு என்ஜாய் பண்ணிடுவோம்டா. ஏய் வாடா, சீக்கிரம் போலாம். எலும்பு தாண்டா வச்சிருப்பாங்க அப்புறம் நம்மளுக்கு. ஏய் வாடா, ஓடிடலாம். எனக்கு வேற பசிக்குது ரொம்ப. சரி இரு இரு, எடுத்துட்டு வரேன். ஓகே பசங்களா,